கூடுதலாக பேசுகிற கட்டியே இல்லாமனே ஏதாட்டு ஊசி அடிச்சு கரண்டோனே அதனால ஊசி போட்டால் குத்தி கரண்டோனே இது நல்ல ஊசி அடிச்சு கருவு எல்லாம் கலவானே ஏன்னா சரியா அடிச்சனும் வெளியும் பேசிக்கிறேன் பாரு ஊசி குத்தி கரணுமா வந்து மாட்டிக்கிறேன்டேப்பா கையில் எப்பயாலும் ஒரு நாளைக்கு ஊர் பக்கத்தில் தான் விட்டுற இல்லை நல்லா வச்சு இறக்கி விட்டா இப்படி கத்தா கேட்குவான் ஒரே ஏத்து தமாய் அதுக்கு புற விலங்கும் இந்த கமெண்ட் இந்த தேவையில்லை கமெண்ட் அடிக்கிற கைத்திய நானே அந்த கைக்கு தமாய் அடிச்சுக்கிறேன் நானே ஊசி அப்பதான் திரும்ப அடிச்சாது மொனாஸ்டாக்ன்றான என்ன ஊசியெல்லாம் சொல்றானு நமக்குள்ள தெரியும் காம்ப்ளெக்ஸ் காணல காம்ப்ளெக்ஸ் எங்கால பாம்புலன்ஸ் எங்க காம்ப்ளான்ஸ் where are you காம்ப்ளான்ஸ் ஏல வந்தலாம் தான் முடி ஊறுத பிரச்சனை இருக்குதானே இந்த சில பேர் மண்டையில் கொண்டு நிறுத்து இன்னும் ஏழாட்டம் மிகாவத்தியன்னா சுப்ரி பேத்தேங்க உங்களுக்கு அப்படி ஒரு சாந்தி அடிச்சுக்கிறேன்னவா குவைத்தில் யாரால் இன்னவானாங்க செல்லிக்கிறேன்ட்டு அப்படி ஃப்ரீ டெலிவரி கரணும் எனக்கு பல்லாட்டை குதிரட்டை ஆட்டுட்ட கோழிட்ட பூசாட்டை மாடு மனுஷனுக்கும் அடிச்சுக்கிறேன் புல் வாங்கிட்டீங்க அவ்வளோக்குன்னு ஒன்றா செல்லிக்கிறேன்ட உங்களுக்கு அடிச்சுக்கிறேனவா இந்த முக்கியமாக நான் மருந்த காணலடாப்பா எங்கே நான் விட்டுட்டு போகிறேன் நமக்கு தெரியும் பிகாம்ப்ளாஸ் எங்கால போகாம்ப்ளாஸ் எங்கால பெட்டி வாட்டு இந்த வாங்கிட்டீங்கண்ணா ஐயோ தூக்கிட்டு போய்த்தானோ தெரியாது செல்லாம் பேசாம ஒரு ரூபம் கிடைக்கும் கண்டுபிடிச்சேன் போத்தல்ல மருந்தே இல்லடா கிளம்பிட்ட சொல்லுவாங்க சுட்டுதாங்க இருக்கு மிஷின் இருக்கு காய்ச்சல் பார்க்கறதுக்கு மிஷின் தீயண்ணா அவங்களுக்கு ஒன்றா கீழே பின்னுக்கு ஒரே குத்து அப்படி அமர்த்திக்கருவு மீட்டரே அத்தலைய பெண்ணணும் திஸ்பாக்கு இருந்தால் காய்ச்சல் வெடி කත්තාගේ හුවා බේත් එක ඉවරයි. දවස් 3කට ගානවා අංගල නාල් තෙරි මල. කොණ්ඩේ වීසි කරනවා. ඕනා කරන්නද? ඉති කරන්න.